நேற்று வந்து நான் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் நம்ம பிடிச்சோம். இந்த பட்டாணி பாருங்கள், நேச்சுரல் ப்ராடக்ட் இது வந்து கலப்படம். இது பார்த்தோம்னா ரெண்டுமே பாருங்கள். ஸோ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? சும்மா பிளைன் வாட்டர் ஒரு கொஞ்ச அளவுக்கு வந்து இதை மட்டும் நீ போட்டிங்கன்னா போதும். இது வந்து ஒரிஜினல். இது நாங்கள் போடுறேன். இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரீன் கலரில் அப்படியே தனியாக வந்துடுச்சு. நார்மல் பாருங்கள், கிளியராக இருக்குது. இதுதான் அந்த கலர் பொடி. ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த கலர் துளுன்னு போட்டாவே போதும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் க்ரீன் கலரில் அப்படியே மாறிடும். இந்த வெண்டைக்காய் ஷைனியாக இருக்கும். கடையில் போட்டு இப்படி வச்சுட்ருப்பான். ஒரு டிஷ்யூவோ ஒரு காட்டனோ ஒரு பிளைன் வாட்டர், ஜஸ்ட் பிளைன் வாட்டர் மட்டும் இப்படி பண்ணிவிட்டு இதில் மட்டும் ரப் பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் கலர் வரும். அவன் ஏமாற்றுவான் நம்மளாம். இது வந்து இப்படி தான் ஹைப்ரிடு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தயவுசெய்து எதுவும் ஏமாந்துட வேண்டாம். இதே போல் தான் மிளகாவும். இது இயற்கையாக வந்த மிளகாய். இதுலேயும் அதே க்ரீன் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கும் அதே டெஸ்ட்டு தான். வாழைப்பழம் அதுக்குன்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. கலந்து அடித்தோம்னா போதும். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா போதும். 2 hours இருந்ததுன்னா போதும். அந்த பழம் வந்து சீக்கிரமாக பழுத்துடும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து க்ரீனாக இருக்குது, காம்பு க்ரீனாக இருக்குது, பழம் மட்டும் பழுத்துருச்சு. இது வந்து இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழம். ஆனால் நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா இதுவும் எல்லோவாக இருக்கும், இதுவும் எல்லோவாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த பழத்தை தயவு செய்து வாங்க வேண்டாம். கடையில் போனால் இந்த மாதிரி ஆப்பிள் இருக்கும். கீரம் கெட்டு போகக்கூடாது, சுருங்கி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. சரி, இதில் வேக்ஸ் இருக்கா இல்லை அப்படின்னு பார்த்தா நம்ம நகத்தில் கூட சுரண்டி பார்த்துடலாம். ஒரு சின்ன நைஃப் எடுத்து மேலால், இது ஃபுல் ஆஃப் வேக்ஸ். ஒரு பகுதியில் மட்டும் இவ்வளோ வேக்ஸ் இருக்கு. அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துருவோம். இதில் இருக்கக்கூடிய இது அத்தனை வேக்ஸுமே ஸ்டொமக்கில் வந்து படிமானம் ஆரம்பிச்சோம். அப்புறம் மட்டும் பார்த்தோம்னா இது அப்படியே கேன்சர் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தேன் மாதிரி இருக்கும். டிஃப்ரென்ஷியேஷனே தெரியாது. பிளெயின் வாட்டர். நான் வந்து ஒரு தேன் எடுத்து விடுறேன். இப்போ பாருங்கள், இந்த தேன் தண்ணியோட ரியாக்டே பண்ணலை. இதே வந்து இது தேன் மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. கரைஞ்சிரும். ரெண்டுமே பால். சோப் பவுடர் வந்து இதில் நிறைய கலப்பாங்க. எதுக்குன்னா நுரை வர்றதுக்காக. ஒரு இந்த மாதிரி கார்ட்போர்டு வச்சுக்கலாம் பாருங்க. இப்போ வந்து டீ தூளா ஒன்று வந்து ஒரிஜினல், ஒன்று வந்து அடல்ட்ரேட்டட். இந்த மாதிரி அடல்ட்ரேட்டட் டீ இருக்குது அப்படின்னா மஞ்சள் மட்டும் அப்படியே எடுத்து போட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் நான் இதிலேருந்து எடுத்து இதில் போடுறேன். மிளகாத்தூளில் பாருங்கள், இது வந்து நெய். இதில் வந்து என்ன எதுவுமே டிஃப்ரென்ஸே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். பிளாக் கலரில் ஆகுது பாருங்கள். இது பாருங்கள் ஒரிஜினல். சார் வணக்கம். வணக்கம் சார், இந்த உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக நிறைய விழிப்புணர்வு ஏற்படுறதுனால மக்கள் மத்தியில் வந்து நம்ம வாங்குற உணவுகள் வந்து சரியானதா, கலப்படம் இல்லாததா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தேகங்கள் இருக்குது மக்களுக்கு. ஸோ அதை நிவர்த்தி பண்ணுற மாதிரியான உங்களுடைய பதிவு நான் நினைக்கிறேன். ஸோ என்னென்ன பொருட்கள் என்னென்ன மாதிரியான கலப்படங்கள் இப்போ செய்யப்படுறாங்க, அதை மக்களே எப்படி வீட்டில் ஐடென்டிஃபை பண்ண முடியும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஃபாஸ்டான உலகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேகமாக நம்ம காய்கறிகள் வாங்கி வேகமாக சமைச்சு வேகமாக சாப்பிட்டுட்டு வேகமாக நம்ம ஆஃபீஸ் போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். ஸோ இதை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, நம்ம சில வியாபாரிகள் இந்த காய்கறிகளெல்லாம் அடல்ட்ரேஷன் நிறைய பண்ணுறாங்க. ஏமாற்று வேலைகள் நிறைய பண்ணுறாங்க. அதாவது எப்படியெல்லாம் இந்த உணவகத்தில் வந்து கலப்படம் பண்ண முடியுமோ அந்த வகையெல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் எங்களோட டிபார்ட்மெண்ட் உணவு பாதுகாப்புத்துறை வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா முழுக்க இருக்காங்க. அவங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்படி பண்ணிகிட்ருக்கப்போ தான் நேற்று வந்து முந்தா நாள் ஈவினிங் எங்களுக்கு வந்து ரகசியமாக ஒரு தகவல் வந்தது. இந்த மாதிரி வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலப்படம் பண்ணுறாங்க. இது மாதிரி இந்த பட்டாணியிலலாம் சும்மா அடல்ட்ரேட் பண்ணி நிறைய விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொன்னேன். நாங்கள் ஒரு தகவல் கிடைச்ச உடனே நாங்கள் வந்து அங்கே போனதப்போ நிறையா இந்த ஷாப்ஸ்குள்ளே வந்து நிறைய பக்கெட்லலாம் நிறைய தண்ணி போட்டு இந்த கலர்களை போட்டு இந்த பீன்ஸ் எல்லாத்தையும் கொட்டி கிட்டத்தட்ட 400 kg இருக்கும் எல்லாம் போட்டு ஊற வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களை பார்த்தோன்னே டப்பன்னு எல்லாம் எடுத்து மூட பார்த்தாங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம், நீங்கள் எது பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த பொருட்கள் அத்தனையுமே நாங்கள் வந்து சூஸ் பண்ணி நாங்கள் எங்களோட ஆஃபீஸ்க்கு
எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ நாங்களே ஆச்சரியப்பட்டோம், இவ்வளோ காய்கறிகள் வந்து வித்தின் நாங்கள் அந்த குறிப்பிட்ட டைமில் நாங்கள் போலின்னா அந்த காய்கறிகள் எல்லாமே மார்க்கெட்டுக்கு வெளியே போயிருக்கோம், மக்களோட கைக்கு போயிருக்கோம். ஸோ எங்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதுக்கு சரியான டைமில் ஸ்டெப் எடுத்தனால அந்த காய்கறிகள்லாம் இன்றைக்கி நிறுத்திட்டோம். ரெண்டாவது, அந்த மாதிரி பண்ணின அத்தனை வியாபாரிகளுக்கும் நாங்கள் வந்து சிவியராக நாங்கள் எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம், நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், ஃபைன் பண்ணிட்டோம். அங்கே இருக்கக்கூடிய வியாபார சங்கங்களையும் நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் பேசியிருக்கோம். இந்த மாதிரி தவறு செய்யக்கூடிய அவங்க வியாபாரிகளை நீங்கள் சங்கத்து மூலியமாகவும் முதல் முறையாக கண்டிங்க, இந்த மாதிரி அலோவ் பண்ணக்கூடாது. இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரி கலப்பட பொருட்கள் வருது